ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் ட்ரீம் வேர்ல்ட் சேனல். ட்ரீம் வேர்ல்டு சேனலிற்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடம்புக்கு வலு தரக்கூடிய ஸ்பைசஸ் பற்றி தான். மழைக்காலம் ஆரம்பிச்சாச்சு. இதனால் எங்கே பார்த்தாலும் சளி, இருமல், ஜுரம், ஜலதோஷம், வயிற்றுப்போக்கு போன்ற உபாதைகள் ஏற்பட்டுருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா கிருமிகள் தான். மழை காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால நம்ம மாத்திரை மருந்துன்னு தேடி போயிட்டுருக்கோம். நம் வீட்டில் அன்றாடம் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்தே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம்னு பார்க்கலாம். இவற்றை வாரம் ஒரு முறை நம்ம உணவில் சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. வாங்க ஒன்றொன்னா பார்க்கலாம். முதல்ல எடுத்துக்கிட்டோன்னா ஏலக்காய். ஏலக்காயானது ஆஸ்துமா, சுவாச கோளாறுகள், வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் போன்றவற்றை போக்கக்கூடியது. அடுத்ததாக கிராம்பு அல்லது லவங்கம். இந்த கிராம்பானது பசியை தூண்டும், வாந்தியை தடுக்கும், பித்தத்தை கட்டுப்படுத்தும், பல்வலி, ஈறுவிக்கத்தை குணம் செய்யும். அடுத்ததாக பார்க்க போகிறது சோம்பு அல்லது பெருஞ்சீரகம். அஜீரணம், சிறுநீரக பிரச்சனையை போக்கக்கூடியது. கேலரிஸ் மற்றும் கொழுப்பை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள் வைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டையானது மன அழுத்தம், மன இறுக்கம், பதட்டம் இதையெல்லாம் அமைதிப்படுத்தும். மாதவிடாயை சீராக்கும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும், பல்வலியை குணமாக்கும், வாயை புத்துணர்வுடன் வைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடல் பாசி. எலும்பு உறுதியாக்கும், தைராய்டை சரி செய்யும், எடையை குறைக்க, நீரிழிவை கட்டுக்குள் வைக்க, இதயம் மற்றும் வயிறு ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இது உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் தரக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அன்னாசி பூ, ஸ்டார் அனைஸ். வாசனை மிகுந்தது. கேஸ் ப்ராப்ளம், சளி, குழந்தைங்களுக்கு ஏற்படும் குடல் புழுக்கள், வாய் துர்நாற்றம், நுரையீரல் பாதிப்பு போன்றவற்றை சரி செய்யுது. தாய்ப்பாலை பெருக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. மராத்தி மொக்கு வயிற்றுப்போக்கு, பிளட் சுகர் லெவல், செரிமான பிரச்சனை, ஹேர் லாஸ் போன்றவற்றை சரி செய்கிறது. ஜாதிப்பத்திரி. ஜாதிப்பத்திரி வாசனை உள்ள பொருள். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும், இரத்த மண்டலங்கள் சுறுசுறுப்பாக வைக்கும், பசியை தூண்டும், மன அழுத்தத்தை தடுக்கும், நிம்மதியான உறக்கத்தை தரும், காய்ச்சல், சளி, இருமல், தும்மல் போன்றவற்றை சரி செய்யும். ஆண்மை குறைவுக்கு உதவும் மற்றும் வலி நிவாரணியாகவும் பயன்படுத்தப்படும். அடுத்ததாக புதினா. வயிற்றுப்புழுக்களை அழிக்கும், வாயு தொல்லை, அஜீரண பிரச்சனையை சரி செய்யும், புத்துணர்ச்சி தரக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், பசியையும் தூண்டும். அடுத்ததாக கோரியண்டர், கொத்தமல்லி. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், நச்சுக்களை வெளியேற்றும், வெயிட் லாஸ், ஹேர் க்ரோத், சரும பராமரிப்பு, இரத்த சோகை, வாந்தி, தலை சுற்றல் போன்றவற்றை சரி செய்யும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழ சாறு. பித்தத்தை போக்கக்கூடியது, மலச்சிக்கல் விலகும், வாந்தியை நிறுத்தும், காலார கிருமிகளை ஒழிக்கும், சரும நோய்களை குணப்படுத்தும், உடல் உஷ்ணத்தை போக்கக்கூடியது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இஞ்சி. வயிறு சம்பந்தமான உபாதைகள், சுவாச பிரச்சனைகள், மலச்சிக்கல், ஜீரண சக்தி, குமட்டல், மாதவிடாய் வலி போன்ற பல பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு. அடுத்ததாக பூண்டு. கெட்ட பாக்டீரியாவை எதிர்க்கும், இரத்த கொதிப்பை குறைக்கும், இதயத்தை பாதுகாக்கும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், அலர்ஜியை எதிர்க்கும், சத்து குறைபாடு, எலும்பு தேய்மானம் போன்றவற்றிற்கு உகந்தது. அடுத்தது பே லீஃப் இல்லை பிரியாணி லீஃப் இல்லைனா பிரிஞ்சி இலை. இது மன அழுத்தம், மலச்சிக்கல், குடல் பிரச்சனையை போக்கக்கூடியது, பிளட் சுகர் லெவலை கட்டுக்குள் வைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நெய் மற்றும் தயிர். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, நினைவுத்திறன் அதிகரிக்கும், தசைகள் வலுப்படும், மலச்சிக்கல், பித்தம் போன்றவற்றை போக்கும். நெய்யானது 1 ஸ்பூனும் தயிர் 1 கரண்டி என்ற அளவிற்கு நாம் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எல்லா பொருளையும் வாரம் ஒரு முறை கட்டாயம் உணவில் நாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் ஒரே உணவில் கிடைத்தால் எப்படி இருக்கும்? கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். யாராவது உங்ககிட்ட எந்த சாப்பாடு பிடிக்கும்னு கேட்டால் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே பதில் பிரியாணி. அந்த பிரியாணியில் தாங்க நான் சொன்ன எல்லா பொருளுமே அடங்கியிருக்கு. அது வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் சரி, நான்வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் சரி. அதனால் வாரம் ஒரு முறை கட்டாயம் நாம் சாப்பிட வேண்டிய உணவாக இந்த பிரியாணி இருக்குது. உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த உணவும் அமைஞ்சிருக்கு. அப்போ அடிக்கடி சாப்பிட்டா நம்ம உடம்பு நல்லா இருக்குமா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதையும் மறந்துடாதீங்க. நன்றி.